மரம், பறவை, மனிதன். யூஸ் அண்ட் த்ரோ கலாச்சாரம் பொருட்களில் தொடங்கி மனித உறவுகளில் விஷம் போல் பரவிவிட்டது. ஒரு மரம் பறவையோடு உரையாடுவதை மனித வாழ்வோடு இணைத்து இக்கவிதையில் பேசியிருக்கிறேன். இது ஒரு உளவியல் கவிதை. மரம், பறவை, மனிதன். நான் மரம். நேற்று வரை என்னிடம் இளைப்பாறினாய். என் கனிகள் சுவைத்தாய். கேட்காமலே கூடுகட்டி சொகுசாக வாழ்ந்தாய். என் நிழலில் சுகம் கண்டாய். உயர உயரப் பறந்தாய். ஊர்க்குருவி நான் என்றாய். என் அசைவுகள் தாலாட்டும் பாட்டென்றாய். நீயே சொர்க்கம் என்றாய். உன்னை விட்டகலேன் என்றாய். அன்றொரு நாள் மழைக்காலம் வந்தபோது இதயக் குகையில் இடம் தந்தேன். வெயில் வந்தபோது இலைகள் தைத்து குடை தந்தேன். பசித்திருக்க கூடாதென்று புசித்திருக்க பழம் தந்தேன். கரங்கள் விரித்து தாங்கினேன். இன்று என் கிளைகளை குறை காண்கிறாய். என் கனிகளுக்கு களங்கம் விளைவிக்கிறாய். என் நிழல் சுடுகிறது என்கிறாய். என்னை விட்டு பறப்பதும் பின் தேடி வருவதும் உனக்கு தொடர்கதையாகிவிட்டது. உனக்கு வேறு மரம் கிடைத்திருக்கலாம். அதன் கனிகள் இனித்திருக்கலாம். நிழல் சுகம் தந்திருக்கலாம். எதையும் நான் அறியேன். நான் காத்து நின்றபோதும் கடந்து நீ பறக்கிறாய். உன் நிழல் படாமல் தள்ளியே பறக்கிறாய். அன்று நீ சிறகுடிந்த பறவை. என் நிழலே உனக்கு துணை. இன்று நீ சிறகடிக்கும் பறவை. உன்னை வரவேற்க பல மரங்கள் காத்திருக்கும். நான் மரம். குருவிகள் தேடி வரலாம். கூடு கட்ட இடம் தேடலாம். எனக்கு நீரூற்ற வேண்டாம். வேரூன்றி விட்டேன். நான் மரம். நான் மரம்.